சொல்வன்மை. நானலம் என்னும் நலன் உடைமை அந்நலம் யானலத்து உள்ளதோம் அன்று. நாவன்மையாகிய நலம் ஒரு வகை செல்வம் ஆகும். அந்த நாநலம் தனி சிறப்புடையது. ஆகையால் மற்ற எந்த நலங்களிலும் அடங்குவது அன்று. ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்து ஓம்பல் சொல்லின் கண் சோர்வு. ஆக்கமும் கேடும் சொல்கின்ற சொல்லால் வருதலால் ஒருவன் தன்னுடைய சொல்லில் தவறு நேராமல் காத்து கொள்ள வேண்டும். கேட்டார் பிணிக்கும் தகை அவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். சொல்லும்போது கேட்டவரை தன் பயப்படுத்தும் பண்புகளுடன் கேட்காதவரும் கேட்க விரும்புமாறு கூறப்படுவது சொல்வன்மையாகும். திறன் அறிந்து சொல்லுக சொல்லை அரணும் பொருளும் அதனின் ஊங்கு இல். சொல்லின் திறத்தை அறிந்து சொல்லை வழங்க வேண்டும். அத்தகைய சொல்வன்மையை விட சிறந்த அறமும் பொருளும் இல்லை. சொல்லுக சொல்லை பிரிது ஓர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. வேறொரு சொல் அந்த சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருத்தலை அறிந்த பிறகே சொல்ல கருதியதை சொல்ல வேண்டும். வேட்பத்தாம் சொல்லி பிறர் சொல் பயன் கோடல் மாட்சியின் மாசு அற்றார் கோள். பிறர் விரும்பும்படியாக தாம் சொல்லி பிறர் சொல்லும் போது அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும். சொலல் வல்லன் சோர்வு இலன் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யாக்கும் அரிது. தான் கருதியவற்றை நன்கு சொல்ல வல்லவனாய் சொல்லும் போது சோர்வு இல்லாதவனாய் அஞ்சாதவனாய் உள்ளவனை மாறுபாட்டால் வெல்வது யாருக்கும் முடியாது. விரைந்து தொழில் கேட்கும் ஞானம் நிறந்து இனிது சொல்லுதல் வல்லார் பெறின். கருத்துக்களை ஒழுங்காக கோத்து இனிமையாக சொல்ல வல்லவரை பெற்றால் உலகம் விரைந்து அவருடைய ஏவலை கேட்டு நடக்கும். பல சொல்ல காமுறுவர் மன்ற மாசு அற்ற சில சொல்லல் தேற்றாதவர். குற்றமற்றவையாகிய சில சொற்களை சொல்ல தெரியாதவர் உண்மையாகவே பல சொற்களை சொல்லிக் கொண்டிருக்க விரும்புவர். இணர் ஊழ்த்தும் நாராமலர் அணையர் கற்றது உணர விரித்து உரையாதார். தாம் கற்ற நூல் பொருளை பிறர் உணருமாறு விரித்துரைக்க முடியாதவர் கொத்தாக மலர்ந்திருந்த போதிலும் மனம் கமழாத மலரை போன்றவர்.